ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நேச்சுரல் தமிழ் மெடிசன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது, நம்முடைய வீடுகளில் சாம்பார் வச்சோம் இல்லை ஹோட்டலில் சாம்பார் வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நமக்கு கிடைக்கக்கூடியது 1-2 பீஸ் கண்டிப்பாக முள்ளங்கி கிடைக்கும். அந்த முள்ளங்கியுடைய பிரதிபலன் என்ன, பலன்கள் என்னன்றதை பற்றி பார்ப்போம். இந்த முள்ளங்கி சாப்பிட்றதுனால நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்குது. இந்த முள்ளங்கியில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால யூரின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சிறுநீரில் கல் இருக்கிறவங்க இந்த முள்ளங்கியை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வறட்டு, இருமல், நெஞ்சில் வலி இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க 100 கிராம் முள்ளங்கி எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சுத்தம் பண்ணி அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 கிராம் அளவுக்கு மல்லி இலை, 2 டீஸ்பூன் தேன், 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணி நாம் ஜூஸ் எடுத்து இதை டெய்லியும் காலையில் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வறட்டு, இருமல், நெஞ்சு வலி இதெல்லாம் குணமாகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த முள்ளங்கி ஜூஸு மூல பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை குடிக்கலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். சில நபர்களுக்கு முகத்தில் கரும் புள்ளி வரும், வெயிலில் போகிறதுனால முகத்தில் கரு வளையங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க இந்த முள்ளங்கியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அதை பேஸ்ட் ஆக்கி அதோடு சேர்த்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு அதையும் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்டா 1 வீக்கில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும். இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.